வாட் இஸ் த இன்சைட் ஆஃப் பிபி மிஷின்? இந்த மிஷின்குள்ளே இன்சைடில் என்னென்ன இருக்குது, எப்படி இது கொஞ்சம் ஒர்க் ஆகுதுன்ட்டு எல்லாருக்கும் நம்மளாம் டவுட் இருக்கும். இன்னொன்று ஓல்டு மாடல்னா அது வந்து பாதரசம் இருக்கும், அது நம்ம கையால் பம்ப் மாதிரி இருக்கும், அதை பண்ணால் வந்து பிபி பார்க்கலாம், டெலஸ்கோப் வச்சு பார்க்கலாம். இது வந்து ஒரே ஒரு சிங்கிள் மிஷின் தான். இதுக்கு ஜஸ்ட் போட்டு ஆன் பண்ணாலே போதும், இல்லை பிபி வந்துடும். ஆனால் இதுக்குள்ளே என்னென்ன இருக்குது, எப்படி இதுலேருந்து பிபி பார்க்கலாம் அப்படின்றது தான் இப்போ பார்க்க. இது வந்து ஒன்ஸ் வந்து டைட் ஆகும், டைட் ஆகிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இது வந்து டைட் வந்து டிக்ரீஸ் ஆகி அதுக்கப்புறமேட்டுக்கு பிபியோட லெவல் வந்து அக்யூரேட்டாக தெரியும். திஸ் ரிமூவ் பண்ணியாச்சு. இது வந்து பிபி மிஷின். இது பின்னாடி இருக்க பேட்ரி நான் இப்போ ரிமூவ் பண்ணிடுறேன். எஸ், இது பின்னாடி இருந்த பேட்டரியும் ரிமூவ் பண்ணியாச்சு. இன்சைட் பிபி மிஷினில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். இது இப்படி வச்சு பார்த்தா கொஞ்சம் கரெக்டாக வரும். ஃபஸ்ட்டு வந்து இந்த டிஸ்பிளேக்கான ஒரு டேப்லெட் இருக்குது, அதுக்கப்புறம் சிப் டைப்பில் இருக்குது, அதில் வந்து ஒரு பம்ப் இருக்குது, இது வந்து ஒரு குட்டி மோட்டார் டைப் இருக்குது. இது இந்த ஹோல் தான் வந்து அந்த இது நம்ம யூஸ் பண்ணுறது. இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா டியூப் மாதிரி இருக்குது, ஒரு டியூப் மட்டும் வந்து க்ரீன் கலரில் அது தனியாக இருக்குது. ஜஸ்ட் ஓப்பன், இந்த க்ரீன் கலர் மட்டும் தனியாக இருக்குது, ஜஸ்ட் ஓப்பனாக இருக்குது. அப்புறம் இந்த டியூப் வந்து ரொம்ப டஸ்ட் இல்லாமல் ரொம்ப க்ளீனாக சூப்பராக இருக்குது. அண்ட் இதில் வந்து ஒரு சார்ஜிங் பாயிண்ட்டும் இருக்கும், சார்ஜ் பண்ணிக்கிற மாதிரி. இருக்கிறது. This is the BB machine inside. Response like motor type. That's it. க்ளோஸ் பண்ணியாச்சு, அவ்வளோதான். இப்போ இது ஒர்க் ஆகலாம் பார்க்கலாம். ஆக்சுவலி இதை நான் ஓப்பன் பண்ணோட ரீசன் என்னென்னா, இது ஒர்க் ஆகலை. ஒரு லிமிட் வரைக்கும் பம்ப் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து பம்ப் வந்து ஆகாமல் அது பாட்டு காற்று போயிடுச்சு. ஆன் ஆகுது, ஆனால் இது வந்து நான் கையில் போடல. ஸோ இப்போ நான் பார்க்கலாம். இந்த பவுச் சுற்றிது. ஏர் இன்னும் இருக்குது. ஏர் போயிடுச்சு. இப்போ நான் அதை கையில் போட்டேன், ஆன் பண்ணுறேன். எடுத்தோடனே 20. நல்லா டைட் ஆகுது. இதுதான் போன வாட்டி ஆச்சு, அதனால தான் நான் ஓப்பன் பண்ணேன். அது ட்ரை. பிபி மிஷின் இன்சைட். நான் வந்து இதை இப்படி ஓப்பன் பண்ணி வச்சு இதில் வந்து கனெக்ட் பண்ணி செக் பண்ணி பார்க்க போகிறேன். நான் இப்போ இதெல்லாம் கொஞ்சம் டைட் பண்ணி வச்சுருக்கேன், பார்க்கலாம். இதை நான் இப்போ ஓப்பன் பண்ணி வச்சு இதில் வந்து செக் பண்ணி பார்க்க போகிறேன். இதில் இந்த ஓப்பன் பண்ணி கனெக்ட் பண்ணி
நான் எப்படி ஒர்க் ஆகுதான்னு பார்க்க போகிறேன். இந்த டியூப்லாம் கொஞ்சம் இப்போ நான் டைட் பண்ணி வச்சுருக்கேன், பார்க்கலாம். பேட்டரி போட்டாச்சு அண்ட் இதையும் கனெக்ட் பண்ணியாச்சு. It's working. Working. Air pitch. இது பிபி வேல்யூ எவ்வளோன்னு பார்க்கலாம். பல்ஸ் ஆஃப் பண்ணிட்டேன், க்ளோஸ் பண்ணிட்டேன். இப்பயும் ஒர்க் ஆகுது. எஸ், ஓகே, அவ்வளோதான். இட்ஸ் நவ் குட்.